ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எந்த பாக்ஸ் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, பர்க்மன் வண்டிக்கு நமக்கு கேம்ப் சாட்டை தான் வந்து நம்ம இப்போ இந்த வண்டிக்கு அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். கேம்ப் சாட்டு என்ன ப்ரைஸ் வருது, பர்க்மன் வண்டிக்கு கேம்ப் சாட்டு என்ன ப்ரைஸ் வருதுங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். இப்போ பாருங்கள், இது அன்பாக்ஸ் பண்ணுறோம். கேம்ப் சாட்டு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இப்போ வந்து கேம்ப் சாட்டை வந்து எடுத்தாச்சு. பாருங்க, பார்த்தீங்களா, இதுதான் வந்து BS4 வண்டிக்குரிய கேம்ப் சாஃப்ட்டு பர்க்மன் வண்டி. இப்போ இந்த கேம்ப் சாஃப்ட்டை வந்து அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கேம்ப் சாஃப்ட்டில் வந்து பாருங்கள், இந்த சைடில் வந்து ஒரு பேரிங் இருக்கும். பாருங்க, பார்த்தீங்களா, இந்த சைடில் ஒரு பேரிங் இருக்கும், ஃப்ரண்டில் ஒரு பேரிங் இருக்கும். இது ரெண்டும் பார்த்தீங்க அப்படின்னா இன்லெட் அவுட்லெட் வந்து அந்த ரேக்கர் ராம் வந்து அடிக்கிறதுக்கு. இதுதான் வந்து கேம்ப் சாஃப்ட்டு. பாருங்கள், இதில் வந்து உங்களுக்கு அதுக்குரிய நம்பரு, பார்கோடு எல்லாமே கொடுத்துருப்பான். இது கேம்ப் சாட்டோட அந்த லாக் உட்கார்றதுக்கு, இந்த டைமிங் செயின் பல்லு உட்கார்றதுக்கு உரிய அந்த ஸ்க்ரூ டைப் போடுறதுக்குரியது. இதுதான் கேம்ப் சாட்டு. இதோட ப்ரைஸ் என்னங்கிறத பார்ப்போம். இதாக பாருங்கள், இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1220 ரூபா வருது. கேம்ப் சாட் கம்ப்ரஸர். இது பர்க்மனுக்கு இன்ஜினில் வர கேம்ப் சாட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.